ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நான் சொன்ன இந்த தேதியில தான் இன்னைக்கு உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. உன் நீண்ட நாள் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வச்சு உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணும் முடிவு எடுத்துட்டு தான் இந்த சாயப்பா இப்போது உன்னை பார்க்க வந்திருக்கேன். அதனால் இனிமே நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. நீ நினச்சதை விட எல்லா விஷயங்களையும் மிக சிறப்பாக உனக்கு நடத்தி கொடுக்க போகிறேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் நீ அடையணும்னு நினச்ச விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் சிறப்பாக வெற்றிகரமாக நானே உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துடுறேன் செல்லமே. நான் பட்ட கஷ்டத்தை அடுத்தவங்க யாரும் படக்கூடாதுன்னு நினைக்கிற உன் நல்ல மனசுக்கு இனிமேலும் நான் ஒருபோதும் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன். எல்லாருக்கும் உதவும் மனப்பான்மை கொண்ட, எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாரையும் நல்லபடியாக வாழ வைக்கணும்னு நினைக்கிற உனக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன்னு செல்லமே. நீ செய்கிறது சின்ன உதவியோ பெரிய உதவியோ தக்க சமயத்தில் செய்யும் உதவிக்கு தான் மதிப்பு அதிகம். உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அவசரத்தில் இருக்கும்போதும் ஆபத்தில் இருக்கும்போதும் முதல் ஆளாக ஓடி போய் உதவி செய். நீ செஞ்ச உதவி அவங்க ஞாபகம் வச்சுக்கிறாங்களோ மறக்கிறாங்களோ அதுக்கான கணக்கை இந்த சாயப்பா நான் வச்சிருப்பேன். நீ செய்த நன்மைகளுக்கும் உதவிகளுக்கும் சேர்த்து கண்டிப்பாக நான் உனக்கு நல்ல பலனை கொடுப்பேன். உனக்கான எல்லாமுமாக இந்த சாயப்பா நான் இருப்பேன்றதை புரிஞ்சுக்கிட்டு துணிஞ்சு உன்னுடைய செயல்களை நீ சிறப்பாக செய்ய பழகு. ஏதாவது ஒரு வடிவத்தில் இந்த சாயப்பா நானும் உன் கூடவே வந்து உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான விஷயங்களையெல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குறேன். சாதிக்கணுன்ற லட்சியத்தோட தன்னந்தனி ஆளாக எத்தனையோ பேர் குடும்பத்தை பிரிஞ்சு சொந்த ஊரை விட்டு கடல் கடந்து வெளியூருக்கு போய் போராடிக்கிட்டும் சரியாக சாப்பிடாமலும் வேலை செஞ்சு சம்பாதிச்சு அவங்க குடும்பத்துக்கு அனுப்பணும்னு நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நடுவில் நீ உன் குடும்பத்துக்காக போராடி செய்யும் தியாகங்களை நான் ஒருபோதும் குறைவாக மதிக்க மாட்டேன். கண்டிப்பாக உனக்கும் துணையாக இருந்து நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் உன் லட்சியத்தை அடைவதற்கும் நான் உனக்கு உதவி செய்கிறேன் செல்லவே. நடந்ததையே நினச்சி உன்னை நீயே வருத்திக்க வேண்டாம். இனிமே எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் செயல்களை சிறப்பாக செய்ய பழகு. நீ என்னை மனசில் நினச்சிக்கிட்டு செஞ்ச எந்த ஒரு பிரார்த்தனையும் வீணாக நான் விட்டுட மாட்டேன். உன் மனபாரங்கள் அனைத்தையும் குறைச்சி உன் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியை கொண்டு வந்து தர்றேன். நீ செய்யும் முயற்சிகள் யாவற்றிலும் கூடிய சீக்கிரம் உனக்கு வெற்றி உண்டாகும்படி செய்கிறேன். எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு இனிமையான நல்ல செய்திகளை கொண்டு வந்து தர்றேன். ஒரு விஷயம் நீ நினச்சது போல் நடக்கலையேன்னு கவலைப்பட்டு நீ கலங்குகிறாய் அல்லவா, அந்த விஷயத்தை தான் இன்னைக்கு உனக்கு நல்லபடியாக நடத்தி தரப்போகிறேன். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு இந்த சாயப்பா இன்னைக்கு உன் கூடவே இருந்து உன்னுடைய நெடுநாள் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு நீ நினச்சதையும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்றேன் செல்லமே. உன் கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் யாவும் சிலந்தி பூச்சி உண்டாக்கும் அந்த சிலந்தி வலை போல பலவீனமாக மாறி போயிடும். உனக்கு எதிராக யாராவது தீங்கு செய்ய நினச்சாங்கன்னா அவர்களை பலவீனமாக்கி உன்னை பலமுள்ள ஆளாகவும் வெற்றியுள்ள ஆளாகவும் நான் உருவாக்கி காட்டுவேன். உனக்கென இலக்கை அடையும் வரை, உன்னுடைய லட்சியத்தை அடையும் வரை, நீ நினச்சது நடக்கிற வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் அதை கண்டுக்காம காதில் வாங்கிக்காம நீ பாட்டுக்கு முன்னேறி போய்கிட்டே இரு. எல்லா விஷயங்களிலும் நிச்சயம் உனக்கு வெற்றி வந்து சேரும். உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதையெல்லாம் செய்ய நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையை அடியோட மாறப்போகுது. நீ எதிர்பார்த்ததை விட நான் உனக்கு பல மடங்கு நன்மையை அள்ளி கொடுப்பேன் செல்லமே. நீ நினச்சது நடக்க மாட்டேங்குது, உனக்கு சந்தோஷம் கிடைக்கலையேன்னு நீ வருத்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில் நான் வெற்றியை கொடுக்க வந்திருக்கேன். இந்த நாள் நிச்சயம் உனக்கு யோகத்தை தரக்கூடிய அதிர்ஷ்ட நாளாகவே இருக்குமே செல்லமே. உனக்கு நிம்மதியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க நான் வந்துட்ட பிறகு இனிமே நீ எதுக்கும் வருத்தப்படாத. என் மேலே நீ வச்சிருக்க அன்புக்கும் பக்திக்கும் பாசத்துக்கும் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் நீ உயரதான் போகிற. இந்த சாயப்பா உனக்கு எதிராக யாராவது தீங்கோ துரோகமோ செஞ்சாங்கன்னா
கண்டிப்பாக அவங்கள மன்னிக்க மாட்டேனேன் செல்லமே. என் மேலே அன்பு கொண்டு என்னையே கதின்னு நம்பி இருக்கிற உனக்கு உன் மன வருத்தத்தை எல்லாம் போக்கி உன் வேண்டுதல்களை நிறைவேற்ற தான் ஓடி வந்திருக்கேன். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் நல்ல மனசுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த சாயப்பா நீ நினச்சது போலவே நடத்தி கொடுத்துட்றேன். நீ எப்போவுமே ஏதாவது ஒரு பிரச்சனையை யோசிச்சுக்கிட்டு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டே இருக்கிறது போதும். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காம கவலையை விட்டுட்டு நிம்மதியாக இரு. இனி உன் வாழ்க்கையில் எல்லா நிகழ்வுகளும் நல்லபடியாக சந்தோஷத்தை தரும் விதத்தில் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் மன கவலைகள் அனைத்தையும் தீர்த்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேண்டாமே செல்லமே. நீ சந்தோஷமாக இருக்கும்போது நான் உன்கிட்ட வந்து அந்த சந்தோஷத்தில் பங்கு கேட்க மாட்டேன். எனக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு ஒதுங்கியே இருப்பேன். ஆனால் நீ துக்கத்தில் இருக்கும்போதும் கவலையிலேயோ கஷ்டத்திலேயோ பிரச்சனையிலேயோ இருக்கும்போது நான் வந்து அந்த துக்கத்தில் பங்கு போட்டு உனக்கு சமாளிக்கும் சக்தியையும் தாங்கி பிடிக்கிற தைரியத்தையும் உனக்கு கொடுப்பேன். நான் எப்போதும் கருணை வடிவமான எளிமையான உன் சாயப்பாங்கிறத நீ ஒருபோதும் மறவாதே. நீ கஷ்டத்தில் இருந்தாலும் கவலையில் இருந்தாலும் அதை விட்டுட்டு நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன். எத்தனை முறை உன் சிக்கலில் இருந்து உன்னை விடுவிச்சிருக்கேன்றது உனக்கே தெரியாது என் செல்லமே. ஆனாலும் நான் உன்னை எத்தனை முறை பிரச்சனையிலேருந்து காப்பாற்றினாலும் மறுபடியும் மறுபடியும் போய் நீ மாய வலையில் விழுந்து மறுபடியும் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டே இருக்க. உன் கனவுகளை நிறைவேற்றவும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கவும் இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ திட்டமிட்ட விஷயங்கள் யாவற்றையும் நான் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்குறேன். இனி எல்லாமே உனக்கு சரியானதா சிறப்பானதா சந்தோஷத்தை தரும் விதத்தில் நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்லமே. உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கெல்லாம் இப்போது விடை கிடைப்பதற்கான நேரம் வந்துருச்சு. எது வேணும்னு என்னை வேண்டி நின்றாயோ அதை உனக்கு அள்ளித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லி நீ கேள்விப்பட்டிருப்ப. ஆனால் யாருடைய தகுதி என்னங்கிறத மற்றவங்க தீர்மானிக்க கூடாதல்லவா? உன் தகுதிக்கும் திறமைக்கும் உனக்கு உரிய வெற்றியை இந்த சாயப்பா கொடுத்தே தீருவேன். யாராவது உனக்கு தகுதி இல்லை திறமை இல்லைன்னு சொன்னாங்கன்னா அதை நீ காதில் வாங்கிக்கவே வேண்டாம். வாழ்க்கையின் அழகுங்கிறது நீ எவ்வளவு சந்தோஷமாக இருக்கங்கிறது இல்லை, எத்தனை பேரை நீ சந்தோஷமாக பார்த்துக்கிற, நீ எப்படி மன நிம்மதியோடு இருக்கங்கிறது தான் வாழ்க்கையின் அழகு. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ யாரையும் எதிர்பார்க்காம தனித்து செயல்படு. ஆனால் தனித்து வாழ்வதற்கு யோசிக்கக்கூடாது என் தங்கமே. எப்போ நீ யாரையும் எதிர்பார்க்காம யாரையும் நம்பி இருக்காம உனக்கான செயல்களை நீயே தனியாக செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகிறியோ அன்னைக்கே உன் பேரில் வெற்றி எழுதப்படும். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளையான நீ ஜெயமாக வெற்றிகரமாக வாழ்வதற்கு இந்த சாயப்பா உனக்கு வழிகாட்டுறேன். உனக்கான நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுத்து உன்னை நல்லபடியாய் சந்தோஷமாய் வாழ வைக்க நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். சோறை கிளறாமல் விட்டினா அது வேகாது, தலையை சீவாமல் விட்டினா அது படியாது. அதே போல தான் எந்த விஷயத்தை எப்படி செய்யணுமோ அதை சரியாக செஞ்சினாதான் வாழ்க்கையில் வெற்றிகள் உன்னை வந்து சேரும். உனக்கான வெற்றிகளை கொடுத்து உன்னை நல்லபடியாய் சந்தோஷமாய் வாழ வைக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்குமே கவலைப்பட வேணாம். உனக்கு இப்போதே வாக்கு கொடுக்குறேன். இந்த நல்ல நாள்லையே நீ எதிர்பார்த்த காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து எல்லா விதத்திலும் உன் வாழ்க்கையில் நன்மைகள் வந்து சேரும்படி நான் செய்ய போகிறேன். உன்னை சுற்றி இருக்கிற கெட்ட எண்ணங்களையும் கெட்டெண்ணம் கொண்ட மனிதர்களையும் கெட்ட அதிர்வலைகளையும் கெட்ட சக்திகளையும் விலக்கி உனக்குள்ள எப்போதும் நேர்மறை எண்ணங்களான தைரியமும் துணிவும் அமைதியும் நிரம்பி இருக்கும்படி இந்த சாயப்பா செஞ்சு காட்டுறேன் என் செல்லமே. நீ செய்கிற வேலைகளையும் நீ சிந்திக்கிற விஷயங்களையும் நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு தெரியாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் இருக்காது, எதுவும் நடக்கவும் முடியாது. எப்போதுமே நல்லதை மட்டுமே நினச்சிக்கிட்டே இரு. உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த சாயப்பா என்னுடைய பொறுப்பு. அப்படிதான் இன்னைக்கு எப்படியாவது உனக்கான நல்லதை செஞ்சு கொடுத்து
உன் வாழ்க்கையை நல்வாழ்க்கையாக மாற்றி கொடுக்கணுன்ற முடிவோட இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். என்னையே நம்பி இருக்கும் உன்னை இதுக்கு மேலும் நான் கஷ்டப்பட விட மாட்டேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து உனக்கான சந்தோஷத்தை மிகப்பெரிய அளவில் உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்த்துற போகிறேன்.